வெறும் 15 மினிட்ஸில் உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு ஃபேஷியல் மாஸ்க் இருந்தாலே போதும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய கொரியன் ட்ராமாஸ் பார்க்குற நம்மளோட இளம் பெண்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த கொரியன் ட்ராமா எடுத்தாலும் அதில் ஹீரோயினோ இல்லை ஹீரோட அம்மாவோ அவங்க வந்து ஃபேஸில் வந்து இங்கே கண்ணு மூக்கு வாயிட்ட மட்டும் ஒரு கேப் விட்டுட்டு அவங்க ஒரு மாஸ்க் மாதிரி போட்டு இப்படி படுத்துருப்பாங்க. ஏன்னா இது வந்து டேப்லெட் மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இது வந்து இது ஃப்ளேவர்டும் இருக்குது, கோகனட் ஃப்ளேவர்ட். ஆக்சுவலி இந்த மாத்திரை இது வந்து ஆரஞ்சு ஜூஸ்க்குள்ளே நான் மாத்திரை போட்டோன்னே அண்டா காசும் காசும் வளர்ந்துரு சீசேன்னு சொல்லிட்டு அப்படியே இது வளர்ந்துட்டே வருது. இந்த ஜூஸை ஃபுல்லாக இது உறிஞ்சிரும். அப்படியே உறிஞ்சி காமிக்கிறேன் பாருங்க. போட்டோன்னே அது அந்த ஜூஸை உறிஞ்சி அப்படியே பெருசாயிரும். இந்த ஜூஸில் ஊர்ன இந்த மாஸ்க்கை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து இதுதான் வந்து மாதுளம்பழம் ஃபேஸ் மாஸ்க். இப்போ இந்த ஃபேஸ் மாஸ்க்கை வந்து பாப்பாக்கா ஃபேஸில் நான் போட்டு விட போகிறேன். இந்த மாதுளம் ஜூஸ் வந்து நம்ம ஸ்கின் அவ்வளோ லைட்டன் பண்ணும், பலன்னு. நம்ம இந்த சீக்ஸ் வேணும் கேட்பாங்க, ஹைட்ரேட்டடாக இருக்கணும், ரொம்ப ட்ரையாக இல்லாமல். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாலுங்கன்னா வந்து அவள் 2 டேப்லெட் எடுத்து எனக்காண்டி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அவள் போட்டுட்டு இங்கே படுத்திருப்பாங்க. திடீர்னு நிறைய தடவை லெனின் வந்து வீட்டுக்குள்ளே தான் ஒன்று தவிர அவளுக்கு தாண்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எப்பயுமே கிண்டல் பண்ணுவார்.